நாட்கள் நகர்ந்து வருடங்கள் கடக்கும் நம் வாழ்க்கை பாதையில் என்றென்றும் நிழலாய் தொடரும் நம் நட்பின் பெருமை. கண் சுமட்டி ஓரப்பார்வை பார்க்கும் இந்த விண்மீன் கூட்டம் கதை கதையாய் சொல்லும் அதன் காலம் முடியும் வரை. சிறுப்பிள்ளை சண்டையாய் சில சமயம் செலுத்துக் கொண்டால் அன்பெனும் காசத்தால் காத்துக் கொண்டோம் நம் ஒரே பிரசவத்தில் எண்ணற்ற மலர்களை தந்த இந்த கல்லூரி தாயை. நினைத்தாலே இனிக்கும் நம் நட்பின் தூரம் அந்த அடிவானம் செல்லும். மனசே மனசே
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும், மனசை விட்டு பேசணும், மனசில் இருக்கிற கடைசி வார்த்தை வரைக்கும் பேசணும். பிரசவத்துக்கு அப்புறம் தாய்க்கு வருமே ஒரு நிம்மதி, அந்த நிம்மதி எனக்கும் வரணும், உங்களுக்கும் வரணும். நாம் பிரிஞ்சா சந்திக்க அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்குமா தெரியாது. இப்பயே பேசுவோம், இங்கேயே பேசுவோம். இந்த கூட்டம் இறந்த காலத்துக்கு இரங்கல் கூட்டமாகவும் இருக்கலாம், வருங்காலத்துக்கு வரவேற்பு கூட்டமாகவும் இருக்கலாம். நாம் சிரிக்க, அழ, மனசுங்களை புரிஞ்சிக்க, மன்னிப்பு கேட்க, ஒரு கடைசி சந்தர்ப்பம் இது. அழுக வருதா, வெக்கப்பட வேண்டாம், அழுதுருங்க. மன்னிப்பு கேட்கணும்னு தோணுதா, மரியாதை பார்க்காதீங்க, மன்னிப்பு கேட்டுருங்க. தயக்கமா இருக்கா, நானே தொடங்கி வைக்கிறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் கண்ணாடி மனசில் கல்வி சேர்ந்தா என்னை மன்னிச்சிருங்க. நம்ம காலேஜ் சிலபஸில் சொல்லி கொடுத்தது கொஞ்சம், ரொம்ப கொஞ்சம். சிலபஸ்க்கு வெளியில் நாம் கற்றுக்கிட்டது தான் அதிகம், ரொம்ப அதிகம். காலேஜுக்குள்ள நுழையும் போது விரும்பினதெல்லாம் அமையும், அதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சேன். இப்போ அமைஞ்சதை விரும்பு, அதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். காலேஜில் சேர்ந்த போது நம்ம மனசு எழுதாத வெள்ளத்தால் மாதிரி சுத்தமா இருந்தது. இப்போ காலங்கிற பேனா ஒவ்வொரு மனசுலையும் ஏதோ ஒன்று எழுதியிருக்கு. ஒரு மனசுல காதல், ஒரு மனசுல கண்ணீர், ஒரு சில மனசுல அவமானம்னு.
கனவுகளுக்கு பின்னால போறதை விட காலத்துக்கு பின்னால போறதுதான் யதார்த்தம். வெற்றி வெற்றி மட்டுமே வாழ்க்கையா இருந்தா மனுஷன் தலை வெடிச்சு செத்தே போயிருப்பான். சின்ன சின்ன தோல்வி வேணும். தோல்வியை ரசிக்க முடியலனா கூட மதிக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் கடவுளிய முன்னாடி வந்து உன் ஆசை என்னன்னு கேட்டா நான் கேட்பேன். மீண்டும் அந்த காலேஜ் லைஃப் வேணும், மீண்டும் அந்த சுகம் வேணும், அந்த வலி வேணும், செத்து செத்து பொழைக்கிற அந்த ஆனந்த அவஸ்தை வேணும். அப்போவாவது நம்ம கனவுகள் நனவாகணும். கடைசியாக கேட்குறேன், தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. உலகம் ரொம்ப சின்னது, எங்கேயோ எப்படியோ நாம் சந்திச்சு தான் ஆகணும். அப்போது வார்த்தைகள் ஊமையான இடத்துல கண்ணீர் பேச ஆரம்பிக்கும். அந்த நாளை நினைப்போம். மீண்டும் சந்திக்கிற வாய்ப்பு வந்தால் தள்ளி நின்று அழுது பார்ப்போம். ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? மழையைத்தானே யாசித்தோம், கண்ணீர் துளிகளை தந்தது யார்? பூக்கள் தானே யாசித்தோம், கூழம் கற்களை எரிந்தது யார்? ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது விரித்து வானத்தில் உறங்கிட ஆசையடி. நம் ஆசை உடைத்து நார் நாரா கிழித்து முள்ளுக்குள் எரிந்தது காதலடி. கனவுக்குள்ளே காதலை தந்தாய், கனவுகள் தோறும் முத்தம். கனவு கலைந்து எழுந்து பார்த்தாய், கைகள் முழுக்க ரத்தம். துளைகளின்றி நாயனமா, தோல்விகளின்றி புரணமா? ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது பிறந்து. துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை. இன்பம் பாதி துன்பமும் பாதி, இரண்டும் வாழ்வின் அங்கம். நெருப்பில் வெந்து நீரினில் குளித்தால் நகையாய் மாறும் தங்கம். தோல்வியும் கொஞ்சம் வேண்டுமடி, வெற்றிக்கு அதுவே எணியடி.